ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான ரீசேல் ப்ராப்பர்ட்டி, அது பிரைம் லொகேஷன்ல கொண்டு வந்திருக்கேங்க. நீங்க கேட்ட மாதிரி நீலாம்பூர்ல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நம்ம அவினாஷி ரோட்ல இருந்து ஜஸ்ட் 3.5 கிலோமீட்டர்ல ரீச் ஆயிடலாங்க. டுவர்ட்ஸ் கதிர் காலேஜ் வழியாங்க. அதே மாதிரி கோகுலம் பார்க் வழியாகவும் வரலாம், காலப்பட்டி ஜங்ஷன்ல இருந்து வரலாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி டிடிசிபி அப்ரூவ்டுங்க. நம்ம பேஜ்ல இதுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்பர்ட்டி போட்டிருப்பாங்க இதே லொகேஷன்ல, அதுக்கு நியர்பை தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இதோட மெஷர்மெண்ட் பாத்தீங்கன்னா 35க்கு 50ங்க, 4 சென்ட் வருதுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. உள்ளேயே உங்களுக்கு கேஸ் கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன், தார் ரோடு ஃபெசிலிட்டிஸ், இபி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குதுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி சுற்றியுமே உங்களுக்கு வீடு தான். ஸோ லோனும் அவைலபிள் மக்களே. ஸோ ஏர்போர்ட்டு, உங்களுக்கு காலேஜு, ஸ்கூலு எல்லாமே நியர்பை தான். ஸோ இந்த லொக்கேஷனில் பார்த்துட்டு இருக்கவங்க நான் ஸ்க்ரீன் நம்பர் தர, டிஸ்கிரிப்ஷன் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுற மக்களே. மறக்காமல் விசிட் பண்ணுங்க. Thank you.